நான் ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன். எந்த ஒரு கடினமான நிலைமையின் எல்லா நடவடிக்கைகளும் மாட்டோம். எங்களுக்கு தேவையான இன ஒற்றுமை. ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩු කරේ විශ්වාස කරන්නේ. அதுக்காகத்தான் நீங்கள் தேசிய பழைய தேவையாக இருந்தால் පැරණි පක්ෂමයි තෝරන්නේ. பழைய கட்சிகளை தான் நீங்கள் தெரியும். පැරණි සංකේත ප්‍රමාණයක් එකතු වෙලා இந்த அமைப்பு அதன் அரசியலை மக்களிடம் செல்லக்கூடியதான இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஜனாதிபதியோ பிரதமரையோ சம்பளத்தை எதிர்பார்த்து பேசுவதில்லை. ஒரு நாளைக்கு 18 மணிக்கு மேலே செய்கின்ற எங்கள் தலைவர்கள் தான். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கேன். முந்தைய நாளில் இந்த காணொலியில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாங்கள் நிற்கக்கூடிய இடம் யாழ்ப்பாணம் நல்லூர் ஆண்டிய பகுதி. நல்லூர் முன் வீதியிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிட்டு பூங்கா இருக்குது. பழைய கிட்டு பூங்கா, இந்த சங்கிலியன் சிலை எல்லாமே இருக்குது. நாங்கள் இன்றைக்கு இங்கே தான் நிற்கிறோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழைய கிட்டு பூங்காவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரமாண்ட ஒரு மக்கள் சந்திப்பு, ஒரு கூட்டம் என்று சொல்லலாம். ஜனாதிபதி அன்றகுமார் திசாநாயக்க அவர்கள் வந்து இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருது. அதையொட்டி இன்றைய நாளில் யாழ்ப்பாண மக்களை வந்து சந்திக்க வரார். இன்றைக்கு வந்து இங்கே என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குது, ஜனாதிபதி வந்து மக்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்கிறாருன்றதை வந்து இந்த காணொலி வாயிலாக வந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாராவது எங்கள் சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நாங்கள் இந்த சந்தி பகுதியில் நிற்கிறோம். இந்த சங்கிலியன் சிலை இருக்குது. அதை தாண்டி மிகப்பெரிய பாதுகாப்புகள் எல்லாமே வந்து போடப்பட்டிருக்கு. இங்கே பக்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த போலீஸ் வாகனங்கள், நிறைய போலீஸ் அதிகாரிகள் வந்து குவிக்கப்பட்டிருக்கார்கள். இராணுவத்தினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கார்கள். இங்கே பாருங்கள், நிறைய போலீஸ் அதிகாரிகள் இராணுவத்தினர் வந்து இதில் கடமையில் ஈடுபடுவதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த தடுப்புகள் எல்லாமே வந்து போட்டு இந்த வீதி முழுவதும் வந்து அதிகமான போலீஸ் காவலர்கள் வந்து இந்த பாதுகாப்புக்காக உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய நாளில் என்னென்ன விஷயங்கள் வந்து இங்கே நடக்குது, ஜனாதிபதி வந்து மக்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்கிறார், என்னென்ன கோரிக்கைகளை வந்து சொல்கிறார், செய்வாரா என்ற மாதிரியும் வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ மக்கள் வருகிறார்கள் இங்கேன்னு சொல்லி தெளிவாக பார்ப்போம். இங்கே பாருங்கள், காரில் எல்லாம் வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து நிற்கணும். இந்த வீதி அருகில் முழுவதுமாக இந்த உள்புறங்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கையும் எல்லாம் வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து நிற்கணும். அந்தளவுக்கு அந்த கொடிகள் எல்லாம் வந்து நடப்பட்டு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. ஜனாதிபதி வாரன்னு சொல்லி சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அந்தளவுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு வந்து உட்படுத்தப்படும். ஒரு மந்தியில் நிற்கல, அது நிற்கிறார்கள் எல்லாருமே வந்து சோதனைக்கு உட்படுத்தி வாகனங்களை வந்து நிற்க விட மாட்டாங்க. எல்லாருமே தெரியும். ஓகே, நாங்கள் இதில் வந்துட்டோம். உள்ளுக்குள்ளே இந்த பழைய சங்கிலியன் பூங்கா, கிட்டு பூங்கான்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியினூடாக தான் நாங்கள் இப்போ உள்ளுக்கு போகணும். இதுக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சோதனை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான சோதனைகள் வந்து நடக்குது. இங்கால ஆண்களுக்கான இந்த சோதனைகள் நடக்குது. அதில் போய் முழுவதுமாக செக் பண்ணித்தான் உள்ளுக்கு விடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோ பேர் வந்து இந்த சோதனைகளில் உட்படுத்துறதுக்காக நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். நாங்கள் இதால் போவோம். ஆயத்த வேலைப்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நடந்து கொண்டிருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்தீங்கன்னா பாருங்கள். ஏராளமான மக்கள் பாருங்கள் வந்து கொண்டிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வேற இருக்காங்க. இப்போ இன்னும் நேரம் இருக்கிறபடியாக சோதனைகளுக்கு உட்படுத்தி தான் எல்லாருமே வந்து விட்டு கொண்டிருக்காங்க. பாருங்கள், நிறைய மக்கள் வேற இருக்காங்க. இன்னும் விமல் சுவாமிநாதன், தோழர் சிரேஷ்ட விருதாளர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், திரு காந்தி பிள்ளை தோழர் தேசிய மக்கள் சக்தி, திரு ஜீவானந்தம் தோழர் அதிபர் சபை சங்க உறுப்பினர்,
திரு அமிர்தமித்ரன் சமூக செயற்பாட்டாளர் தேசிய மக்கள் சக்தி, திரு சிவகுமார் தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர், திரு நிஷாந்தன் தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் யாழ்ப்பாணம், திரு சிவகுமார் சமூக செயற்பாட்டாளர் தேசிய மக்கள் சக்தி, மேலும் திரு ஸ்ரீதரன் இடதுசாரி சமூக செயற்பாட்டாளர் என்பவர்களை நாம் அரங்கிற்கு அழைத்திருக்கின்றோம். மனமார்ந்த மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது ஒரு சிறிய சொற்பொழிவை ஆற்ற விரும்புகிறேன். ஏன் நாங்கள் இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினோம்? 76 ஆண்டுகளாக அரசியலில் ஏற்பட்ட வெறுப்பின் நிமித்தமாக நாங்கள் புதியதொரு பிரதாபத்தை படைப்பதற்காக இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அரசாங்கம் மாறி இருக்கிறது. அந்த மாற்றமானது மக்களுக்கு முன்னிய ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சியாளர்களின் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை முன்னிய ஆட்சியாளர்களில் ஒரு தேர்தல்கள் வரப்போகின்றது என்று அறிவித்து நாங்கள் வேட்புமனுக்கள் கட்டுப்பணங்களை செலுத்தியிருந்தோம். ஆனால் அந்த ஆட்சியாளர்கள் தேர்தலுக்கு பயந்து அந்த தேர்தல்களை பணம் இல்லை என்று போட்டது. ஆனால் எமது அரசாங்கம் மாறியதிலிருந்து இன்று ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது, பார்லமெண்ட் தேர்தல் நடைபெற்றது. அதே நேரம் இன்று உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெறப் போகிறது. இவ்வாறு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த நாட்டில் மக்களின் உரிமைகளுக்கு நாங்கள் ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டோம். மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதேபோல் இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்திருக்கிறது. நாங்கள் ஒன்றை நினைக்கின்றோம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தான் எல்லா தேர்தல்களையும் விட அத்தியாவசியமானது. ஏனென்றால் இன்று தரத்திருக்கிறார்கள், இந்த நாட்டில் போதைப் பொருள் கரையோடி போயிருக்கிறது. உங்களால் எங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே தெரிவித்திருந்தார்கள். கிராம மட்டத்துக்கு போகும்போது எமக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. இந்த பிரதேசத்தில் இருந்து போதைப் பொருட்களை முற்றாக அகற்றி தர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நாங்கள் எல்லா வட்டாரங்களையும் கைப்பற்றும் போது அந்த தகவல்கள் நமக்கு இலகுவாக வந்து சேரும் என்று நினைக்கின்றோம். அந்த எமது அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எமது வேட்பாளர்கள் வெல்லும் போது எல்லாரும் அந்த வேட்பாளர்களிடம் உடனடியாக தகவலை தெரிவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் இருக்கிறோம். இந்த பிரதேச உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் 400 அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இம்முறை ஒரே திசையில் நாங்கள் பயணிப்போம், திசை காட்டியுடன். ஏன் நாங்கள் ஒரே திசையில் பயணிக்க வேண்டும்? வேறு வேறு திசையில் பயணித்திருக்கலாமா? இதுவரை காலமும் நாங்கள் உதாரணமாக கூற போனால் இந்த அருகில் இருக்கும் யாழ் மாநகர சபை 2010ஆம் ஆண்டு யாரிடம் ஆட்சியை ஒப்படைத்தோம்? தமிழ் மக்கள். இந்த யாழ் மாநகர சபையை ஈபிடிபியினர் ஆண்டார்கள். ஏன் ஈபிடிபியினரம் கொடுத்தார்கள்? அவர்கள் அங்கு அரசாங்கத்துடன் இருக்கின்றார்கள். அதனால் அவர்களிடம் கொடுத்து பார்ப்போம் என்ற ரீதியில் ஈபிடிபி இந்த மாநகர சபையை ஆண்டது. ஆனால் அதிலும் மக்களுக்கு வெளிவேற்படவில்லை. அதன் பிறகு கூட்டமைப்பிடம் கொடுத்தோம். என்ன நடந்ததென்றால் கூட்டமைப்பு ஒரு காலம் தயாராக இருந்தது. பிறகு மாற்றம் ஒன்று ஏற்பட்டு 2 கட்சிகள் மாறி சைக்கிள் சின்னம் பிறகு வந்தது. ஆனால் அந்த மாநகர சபையில் மக்களுக்கு ஏதோ விடிவு ஏற்பட்டதா? இல்லை. இன்று தேசிய மக்கள் சக்தியை கூட அணிதிரண்ட மக்கள் இம்முறை நாங்கள் ஒரு தரம் திசை காட்டியுடன் பயணித்து பார்ப்போம் 5 ஆண்டுகள் என்று மக்களே கூறும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் மற்ற கட்சிகள் நீதி அடைகின்றார்கள். நான் பாராளுமன்றத்தில் நினைத்திருந்தேன், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாக்கு கேட்பார்கள் என்று. ஆனால் நடைபெறவில்லை. ஆனால் அவர்களுக்குள் ஒரு ஒருமை இருக்கிறது. நாங்கள் கோட்டா
ஒப்படைப்பது. அதற்காகத்தான் அவர்கள் வேலை செய்கிறார்களே ஒழிய வேறு மக்களுக்கான கருத்துக்களை பகிரவில்லை. உண்மையாக இன்றைய இந்த நிகழ்வுக்கு அறிந்து வந்திருக்கின்ற மதிப்புக்குரிய மதகுருக்களே, கடற்தொழில் நலத்துறை அமைச்சர் அவரது சந்தசிறுமை அவர்களே, என்னுடைய சங்க பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீமோகன் ராஜா அவர்களே, அவரது இளங்கோவன் அவர்களே, யாழ்ப்பாண மாநகர சபைக்கு பிரதான வேட்பாளர் போட்டியிருந்த கவிஞன் அவர்களே, மேடையிலே வீட்டிலிருக்கின்ற கட்சியுடைய செயற்பாட்டாளர்களே, வேட்பாளர்களே, இங்கே வருகின்ற என்னுடைய அன்புக்கும் அதற்குரிய வேட்பாளர்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய இந்த ஜனாதிபதி வருகின்ற இந்த கணக்கொழுதிலே யாழ்ப்பாணம் மண்ணுக்கு ஒரு பெருமை இருக்கின்றது. அந்த பெருமை மிக மண்ணிலே தான் மீண்டும் ஒரு முறை இந்த ஜனாதிபதி யாழ்ப்பாண மக்களை சந்திக்கின்றார். நாளைக்கு என்னுடைய ஆட்சி காலம் அமைக்கப்பட்டு மிக குறுகிய காலத்துக்குள்ளே ஜனாதிபதி கடற்கரையிலே வந்திருக்கின்றார், பிரதம மந்திரி கடலில் வந்திருக்கின்றார், அமைச்சர்கள் கடலுக்கு வந்திருக்கின்றார்கள், ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மாவட்டத்துடைய பல்வேறு பிரச்சனைகளை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த யாழ்ப்பாண மாவட்டம் வரலாற்றிலே இல்லாத போன்று கிட்டத்தட்ட 77,000க்கு மேற்பட்ட வாக்குகளை அள்ளி தந்து தங்களுடைய நம்பிக்கைக்குரிய வேட்பாளர்களாக எங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஜனாதிபதியோ பிரதம மந்திரியோ சம்பளத்தை எதிர்பார்த்து பேசுவதில்லை. ஒரு நாளைக்கு 18 மணிக்கு மேலே வேலை செய்கின்ற எங்கள் தலைவர்கள் தான் இந்த நாட்டை 159 பேர் அலங்கரிக்கின்ற பாராளுமன்றத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், வந்து 6 வருடங்களுக்கிடையிலே நாங்கள் பல்வேறு தேர்தல்களை ஆரம்பித்திருக்கின்றோம். 36 வருடங்கள் திறக்கப்படாத பாதை இன்றை நாங்கள் திறந்திருக்கின்றோம். அதிலே சில தடைகள் இருக்கின்றன, உங்களுக்கு தெரியும். அதையும் நாங்கள் நீக்குவோம். எத்தனை மக்கள் காணி இல்லாமல் இருக்கிறார்கள், அதையும் நாங்கள் நிற்போம். இராணுவத்தினர் அந்த காணிகள் இருக்கின்றார்கள். அவர் சொல்கின்றார்கள் படிப்படியாக அந்த காணிகளை விடுகின்றோம் என்று சொல்லி. எங்களுடைய அந்த ஆட்சி காலத்திலே நிச்சயமாக மக்களுடைய இந்த காணிகளை விட்டு மக்களிடமே ஒப்படைத்து இது மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடாக நாங்கள் மாற்றினோம் என்பதை மாற்றுவதற்கு கிடையாது. அதே போன்றுதான் இந்த மேடையிலே பாருங்கள், இருப்பதெல்லாம் நல்ல தமிழர்கள் சிங்களவர்கள் அல்ல, பல சிங்கள கட்சி என்று சொல்லுகின்றார்கள், இனவாத கட்சி என்று சொல்லுகின்றார்கள். நாங்கள் பாராளுமன்றத்திலேயோ எங்குமே இனவாதம் பேசியது கிடையாது. நாங்கள் தமிழர்கள் சிங்களவர் முஸ்லீம்கள் என அனைவரும் ஒருமித்த இனமாக வாழ வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கொள்கையிலே சொல்லியிருக்கின்றோம். இந்த நாடு அனைவருக்கும் சொந்தமான நாடு என்ற நாடு நடுவில் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அது ஒரு நாள் இந்த அரசமைப்பிலே நிச்சயமாக இடம்பெறும். உங்களுக்கு தெரியும், என்னுடைய ஆட்சி காலத்திலே எங்கள் நாட்டில் நடக்கின்ற சுதந்திர தினம் அது உண்மையிலே சுதந்திரமான நாள் கிடையாது. குறிப்பாக பொதுமக்களை கைதானாக கொண்டாடி இருக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கையின்படி இலங்கைக்கான ஒரு நாள் உருவாக்கப்படும். அது இலங்கை திருநாள் என்று சொல்லப்படும். அதிலே 3 இன மக்களை, அனைத்து மொழி மக்களை ஒன்றாக்கி ஒரே மக்களாக நாங்கள் உருவாகின்ற நாள் தான் அந்த இலங்கை என்ற நாடு உருவாகும். எனவே இந்த ஒரு முழுமையான ஆட்சி எங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நிச்சயமாக பிரதேச சபைகளில் பெற வேண்டும். அந்த ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்று நான் உங்களை கேட்டு இந்த வாய்ப்பை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாருங்க, தொடர்ச்சியாக மக்கள் அதிக அளவிலான மக்கள் வந்திருக்காங்க. பாருங்க, வெற்றிநமதி பூர்ணமதி என்றும் அபிவிருத்தி திட்டங்களில் கடந்த 6 மாத காலகட்டத்து செயற்பாடுகளின் ஊடாக மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். மக்கள் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார் அந்த தேர்தல்களின் ஊடாக. எனவே எதிர்வரும் தேர்தலிலும் மக்களுடைய இந்த மக்கள் பிரதிநிதிகளும் வடக்கில் பொறுத்தவரையில் யாழ்ப்பாணம் பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்யக்கூடியவர்கள். தேசிய மக்கள் சக்தி என்ற அமைப்பு அதன் அரசியலை மக்களிடம் செல்லக்கூடியதான மக்கள் பிரதிநிதிகள் அடிமட்டத்தில் இருந்து தெரிவு செய்யக்கூடியதான வாய்ப்பு கூடுதலாக. இப்பொழுது ஜனாதிபதி அன்றகுமார் திசாநாயக்கல் வரார்.
பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவசியமாக இருக்கிறது. வரலாற்றில் முதல் முறையாக உள்ளூர் சபைகளை ஊழலற்ற அணியிடம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாடு முழுவதும் விஜயம் மேற்கொண்டுள்ள நமது தோழர் ஆண்டகுமார திசாநாயக்க அவர்களை நமக்கு விளையாட்டுமாறு அவன் அன்புடன் செய்வோம். வணக்கத்துக்குரிய இந்த மேடையில் நாம் கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு போன பொது தேர்தலின் போது மாபெரும் பெட்டியை தந்த மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற தோழர் வாமன் ராஜா அவர்களே, இதன் புகழன் அவர்களே, கண்டிப்பான அவர்களே, அதே போல மேடையில் இருக்கின்ற நமது மீட்புத்துறை அமைச்சர் தோழர் சந்திரசேகரன் அவர்களே, அதே நேரம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் யாழ்ப்பாண மாநகருக்கு தலைமை தாங்கும் கபிலர் தோழர் அவர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லோரும் வணக்கம். இடத்தில் கூடியிருக்கின்ற தாய்மார்களே, தந்தைமார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். මගේ කතාව පරිවර්තනය කරනවා දිගු කාලයක් පිළිපිට වන ස්වාමීන් වහන්සේගේ සහෝදරයන් எனது மொழிபெயர்க்கும் என்னுடைய நீண்ட காலத்தின் நண்பர் சாமிநாதன் அவர்களும் විශේෂයෙන්ම මම පළමුවටම කරුණාසති ස්තුති වනවා මේ සැරේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී අවිධානික ප්‍රතිඵලයක් මේ ආපනේ දිස්ත්‍රික්කයේ ජාතික ජනපදයේ ජයග්‍රහණය කර ලබා දීමට කරුණාසලා මැදිහත් වී තිබෙනවා. முதலாவதாக நாம் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக்
සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඡන්දවලින් කරපු දේ තමයි ජනතාව පිටු එක. பொதுவாகவே இலங்கையில தேர்தலூடாக செய்யப்பட்டது மக்களை பிரிக்க மட்டுமே தான். උතුරු ජනතාව දෙමළ පක්ෂ තෝරනවා, නැගෙනහිර ජනතාව මුස්ලිම් පක්ෂ තෝරනවා, දකුණු ජනතාව සිංහල පක්ෂ තෝරනවා. ඒක තමයි ඉතිහාසය. வரலாற்றில் என்ன நடந்ததுன்னா வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், தென்னிலங்கை மக்கள் வந்து சிங்கள கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள். ඒකේ මුනේ හැම ඡන්දෙකම අපේ රටේ ජනතාව පිටුවේ. அதன் ஊடாக என்ன நடந்ததுன்னா எல்லா தேர்தலையும் எங்கள் மக்களை பிரிக்கப்படுவதாக தான் அமைந்தது. අර පෞද්ගලික මහමැතිවරණදී මොකද සිදු වුනේ? ஆனால் கடந்த பொது தேர்தலின் போது என்ன நடந்தது? උතුරු ජනතාව, දකුණු ජනතාව, නැගෙනහිර ජනතාව, සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාව තේරුවේ ජාතික ජනබලවේගය. ஆனால் கடந்த தேர்தலில் என்ன நடந்தது என்றால் வடக்கு மக்கள், தெற்கு மக்கள், கிழக்கு மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் தேர்வு செய்யப்பட்டது தேசிய மக்கள் சக்தி. මෙතන ඡන්දවලින් ජනතාව බෙදෙනවා. அடுத்து முதல் நாள் தேர்தலின் போது மக்கள் பிரிந்து சென்றார்கள், பிளவுபட்டார்கள். ඊසරේ ඡන්දෙදී ජනතාව එකතු වුණා. போன தேர்தலின் போது மக்கள் ஒன்றுபட்டார்கள். එකතු වුණා අපි ආයේ බෙදෙනවද? அப்படி ஒன்றுபட்ட நாங்கள் மீண்டும் பிரிந்து செல்வோமா? අපිට බෙදෙන්න ඕනද? நாங்கள் அப்படி பிரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோமா? අපිට බෙදෙන්න ඕනද? நாங்கள் பிரிந்து செல்ல வேணுமா? අපිට ගහමරා ගන්න ඕනද? நாங்கள் அடிபட வேணுமா? අපි එකිනෙකා කෙනෙක් සැකෙන් ජීවත් වෙන්න ඕනද? நாங்கள் பரஸ்பரமாக சந்தேகத்துடன் வாழ வேண்டும். මේකට අපිට ඕනේ නැහැ. அப்படியான ஒரு நாடு எங்களுக்கு தேவை. ජාතික ජනබලවේගය தேசிய மக்கள் சக்தி මේ රට ගොඩනගන්නේ இந்த நாட்டை கட்டியமைக்க සිංහල දෙමළ මුස්ලිම් අපි කවුරු? சிங்கள தமிழ் முஸ்லிம் நாங்கள் எல்லோரும் මේක ජීවත් වෙන්න. ஒன்றாக வாழ்கின்ற ඒකට නියතන. ஒன்றாக இருந்து போகின்ற එකම මාතෘ භූමියක් ලෙස ஒரே தாயகத்தை கொண்டு வரலாம். මේ රටේ සෑම ප්‍රවාසීකටම இந்த நாட்டில் இருக்கிற சகல பேர் සමාන අයිතිවාසිකම් ලැබෙන சம உரிமைகள் கிடைக்கக்கூடிய සාධාරණ රටක් ගොඩනැගීමයි. நியாயமான ஒரு நாட்டை சாதாரண நாட்டை உருவாக்குவதற்காக මේ රටක් ඕන නේද අපිට? அந்த அவ்வாறான ஒரு நாட்டு எங்களுக்கு தேவையா? අපි සැකයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் சந்தேகத்தில் இருந்து கொண்டு වෛරයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் பகையுடன் இருந்து கொண்டுள்ளோம். අපි යුද්ධ කරගෙන තියෙනවා. நாங்கள் போர் புரிந்துள்ளோம். මොකද අපිට ඉගෙන ගන්න වෙන්නේ? கடைசி என்ன எங்களுக்கு கிடைத்துள்ளது? මොකද ඒක උනේ? என்ன கடைசியாக ආ විනාශයට ලකුණු උතුරු පළාත மிகவும் அழிவை நோக்கி சென்று கொண்ட ஒரு வடக்கு பிரதேசம். දරුවෝ අහිමි දෙමෝපියන් பிள்ளைகள் இழந்து போன தாய்மார்கள், ඥාති අහිමි ඥාති உறவினர்கள் இழந்தவர்கள், මිතුරන් අහිමිවගේ நண்பர்கள் இழந்தவர்கள், සියලු අපට අහිමි වුණා. இது எல்லாம் நாங்கள் அழிந்தவர்களாக தான். උතුරේ දකුණේ දෙකේ මේක සිද්ධ වුණා. வடக்கிலும் தெற்கிலும் இது நிலைதான் நடந்தது. අපිට අවශ්‍යතාවය ඉන්නේ ගියා. அப்படியே எங்களுக்கு அவ்வாறான ஒரு கால பிரிவு தேவையா? අපිට ඕනෙම ගහගන්න. அப்படியே அவ்வாறான நாங்கள் சந்திப்பிக்க வேணுமா? දැන් මේක අපි අවසන් කරන්න இப்போ ඕනේ. நாங்கள் அதனை முடிவு கொண்டு வருவானோம். අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා. எங்களுடைய தலைமுறை போர் புரிந்தோம், අපේ පරම්පරාව ගහගත්තා. எங்களை சண்டை பிடித்தோம். අද අපි මොකද කරන්න ඕන? ஆனால் நாங்கள் இனி என்ன செய்ய අපේ දරුවෝගේ පරම්පරාවට எங்களுடைய பிள்ளைகளுடைய பரம்பரை යුද්ධ කරගන්න දෙන්න போர் புரியாத ஒரு நாடு, சண்டை பிடிக்காத ஒரு நாடு, එකට සමගින් ජීවත් වෙන රට. ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாடு, ජාතික ජනබලවේගයේ මේ ආණ්ඩුව ගොඩනගන කොට මොන කරුණාවසල සාධිකරනවා. அந்த ஒரு நாடு தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகின்றன. තවදුරටත් අපේ රටේ ජාතිවාදය නැහැ. இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதம் இல்லை. ජාතිවාදී වුණ කාටද? யாருக்கு இனவாதம் தேவையாக உள்ளது? ජාතිවාදී වුණ දේශපාලකයන්. அரசியல்வாதிகளுக்கு தான் இனவாதம் தேவையாக உள்ளது. ජනතාවට ජාතිවාදී වුණද? மக்களுக்கு இனவாதம் தேவையா? තරුණාසල දන්නවා. உங்களுக்கு தெரியும், තිස්ස විහාර කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්නයක් තියෙනවා. திசையாரை மையமாக கொண்டு ஒரு பிரச்சனை உள்ளது. මම පහුවෙලා පාර්ලිමේන්තු උපදේශකාර සභාවේදී කිව්වා நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை கூட்டத்தில் கூறினேன், තිස්ස විහාරේ ප්‍රශ්න විසඳන්න ලේසි. திசையாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவு கொண்டு வரலாம். ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන නායකයින්ද அது அந்த பிரச்சனை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையில் இருந்து விலகுவானும். ඒ ප්‍රශ්නේ මට පොදව දකුණේ කරන දේශපාලන නායකයන් அந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் செய்த அரசியல் நிறுத்தமானும். තිස්ස විහාරේ ප්‍රශ්න විසඳන්න පුළුවන්. திசையாரை பிரச்சனை ඒ මානසික දේශපාලන ඉවත් කරොත් அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதன் மூலமாகத்தான் நாம் අපේ හාමුදුරුවෝ அந்த வியாரையில் இருக்கிற එනවා මේ ජීවත් වෙන පුරවැසියන් அந்த ஊரில் வாழ்கின்ற பிள்ளைகள் අපේ නාවිකාර හාමුදුරුවෝ எமது நாகரிகாரில் இருக்கிற பிக்குமார் அவர்கள்
இந்த பிரச்சனை ඉස්ලාමයේ කවුද? இதுக்கு முரண்படியாக யார் කවුද? யார் දේශපාලකයා. யார் இதை நடத்துகிறது ආපවම ජාතිවාදී. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை අපි ආණ්ඩුවක කිසි විටක நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் ஒரு බලාපොරොත්තු ජනතාවගේ எந்த ஒரு பிரதேசத்தில் மக்களுடைய අනිවාර්යම දුරු කරන உரிமைகளை பாய்க்கிறதுக்காக උතුම්යන් දුරු කරන உரிமைகளை பறித்தெடுக்கிறதுக்காக කිසිසේත් කටයුතු කරන්නේ නැහැ. ஒருபோதும் செயல்பட மாட்டோம் මේ රටේ කොතනක පුරාවස්තුවක් හම්බුණා. இந்த நாட்டில் எந்த இடத்தில் உள்ள தொழில்பொருளியல் காணக்கூடியதாக මේ රටේ இருக்கிறது කොතනක අනිවාර්ය නටබුණු හම්බුණා. இந்த நாட்டில் எந்த இடத்தில் கடல் காலத்து சார்ந்த எச்சங்களை காணக்கூடியதாக இருந்தால் අපි සිංහල දෙවියන් මුස්ලිම් කියලා බලන්න ඕන. நாங்கள் அது சிங்களமா தமிழா முஸ்லிமா என்ன பார்க்க வேண்டுமா ඒක වැරදි. அது தவறானது ඒ පුරාවස්තු කියලා බලන්න ඕන. அந்த பொருட்பொருட்களை நாங்கள் பார்க்க வேண்டியது ඓතිහාසික නටබුණ බලන්න ඕන. அது வரலாற்று ரீதியான ஒரு எச்சங்களாக தான் ඒක අපේ රටේ මුරුමයක්. அது எமது நாட்டின் மரபுரிமையாக தான் ஆனால் இங்கு என்ன நடந்து கொண்டுள்ளது ஒரு இடத்தில் இருந்த ஒரு தொழில்பொருளை காணக்கூடியதாக இருந்தால் வரலாற்று ரீதியான இடங்களில் இருந்து வரலாற்றியான பொருட்கள் காணக்கூடியதாக இருந்தால் அது சிங்களமாக இருக்குமா தமிழமாக இருக்கிறதா என்று பார்க்கிறேன் அது ஹிந்துவாக இருக்கிறதா என்று பௌத்த ஜெயந்தல் பார்க்கிறேன் நாங்கள் என்ன செய்யப்படுகிறோம் ஆனால் நாங்கள் என்ன செய்யப்படுகிறோம் எங்கள் நாடு அந்த காலத்தில் என்ன மாதிரி அது என்ன மாதிரி இருந்தது அடுத்த ஒரு தலைமுறை அதை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆனால் இந்த மாதிரி அப்படி பார்க்கிறது இது ஹிந்துவாக இருக்கா அது பௌத்தமாக இருக்கா அதுதான் இனவாதியுடைய சுபாவம். எனவே அவர்களுக்கு என்ன தேவையாக உள்ளது இனவாத குழுக்களுக்கு என்ன தேவையாக உள்ளது அவர்கள் தோல்வி அடைந்தார்கள் மக்களால் அவர்களை நிராகரிக்கப்பட்டார்கள் இனி என்ன நடந்து கொண்டுள்ளது அந்த இனவாதத்தை அந்த இனவாதத்தை மையமாக மீண்டும் இந்த நாட்டிலே முரண்பாடுகளை தோற்றுவிட்டு முயற்சிக்கிறார்கள் நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை எந்த ஒரு வேடத்தில் வந்தாலும் எந்த விதத்தில் வந்தாலும் இந்த நாட்டில் இனவாதத்தை தலையெடுக்க முயற்சித்தால் அதனை தோற்கடிப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் கூடிய அறக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் இனவாதத்தை கொண்டு மாட்டோம். எங்களுக்கு தேவையான இன ஒற்றுமை எனக்கு தெரியவில்லை யாழ்ப்பாணத்தில் அப்போ பரம்பரையாக அரசியல் செய்த தலைவர்கள் இருந்தார் பரம்பரையாக நான் வந்த அரசியல் கட்சிகள் இருந்தது 1949ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பெடரல் கட்சி இருந்தது தமிழ் அரசியல் கட்சி பெரிய அரசியல் தலைவர்களை தமிழ் காங்கிரஸ் இருந்தது இந்த பெரும் கட்சிகள் இருக்கும் போது பெரும் தலைவர்கள் இருக்கும் போது கூட நீங்கள் எங்களை தெரிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள் எங்களுடைய இலக்குமான் தோழர்கள் எங்களுடைய அகிமன் தோழரை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் அதனுடைய மருத்துவர் பவன் ராஜ தோழரை அது ஒரு நல்ல வார்த்தை தெரியும் இதுக்கு முதல் என்ன எவரை தெரிவு செய்தார்கள் பழைய கட்சிகளில் இருந்து தான் பழைய தலைவர்களை தான் தெரிவு செய்திருக்கிறார்கள் ஆனால் மூணத்தில் போது தேசிய மக்கள் சக்தி வாக்களிப்பு புதிய ஒரு அணியை நீங்கள் உங்களுடைய பிரதிநிதிகளாக நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்தீர்கள் நான் ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன் எந்த ஒரு கடினமான நிலைமையின் நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை எங்கள் மீதான நம்பிக்கை எந்த விதத்திலும் முறியடிக்கிறதுக்கு விட மாட்டோம் என்பதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன் அதே போல எங்களை நம்பி நீங்கள் විසඳා ගැනීම සඳහා අපේක්ෂා කරන ප්‍රශ්න තියෙනවා. உங்கள் தீர்வு காண முயற்சிக்கின்ற பிரச்சனைகள் உள்ளது. අපි විසඳනවා. நாங்கள் அந்த பிரச்சனைகள் මොන මොන විදිහේ ලේබල් ගන්න හැදුවත් எந்த வகையான முத்திரை குத்துறதுக்கு முயற்சித்தாலும் මොන මොන ආකාරයෙන් අපිට විරුද්ධතාවය දක්වන්න උත්සාහ කරා ජාතිවාදී කණ්ඩායම් இனவாத குழுக்கள் எந்தெந்த வகையில் எங்கள் மீது எதிர்ப்புகளை காட்ட முயற்சித்தாலும் நாங்கள் அச்சமின்றி තමුන්නාන්සේගේ අයිතිවාසිකම්
தங்களுடைய உரிமைகளை ජාතික සමගි සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග தேசிய ஒற்றுமைக்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் සියල්ල ගන්න බවට මම සාතික කරනවා. எல்லாம் எடுப்பேன் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். මම එකින් එක කියන්නම්. நான் ஒன்றொன்றாக கூறுகின்றேன். පළමු කොටම முதலாவதாக ආරක්ෂක හේතුන් මත பாதுகாப்பு காரணங்களுக்காக ජනතාවට අයිති ඉඩම් மக்களுக்குரிய காணிகள் පවරගෙන තිබෙනවා. எடுத்துக்கொண்டு வந்துள்ளது. දැන් යුද්ධයක් නැහැ. அப்போது போர் ஒன்று இல்லை. අපිට කාටවත් කියන්න පුළුවන් යුද්ධ තිබෙන වෙලාවදී අවශ්‍ය වුණා කියලා. போர் இந்த காலத்தில் அது நடந்தது என்று சொல்லவும் තවදුරටත් இனிமேலும் ආරක්ෂක හේතු විවේකය මුවා වෙවි. ஆனால் பாதுகாப்பு காரணம் என்று லேபிள் காட்டிக்கொண்டு ජනතාවගේ ඉඩම් மக்களுடைய காணிகளை ආණ්ඩුව අතේ තියාගෙන ඉන්න අයිතියක් නැහැ. அரசாங்கத்தில் வச்சுக்கொள்ள இருக்கிறதுக்கு உரிமை இல்லை. නිදහස් කළාට හැම ඉඩමක්ම விடுவிக்கக்கூடிய எல்லா காணிகளையும் තමුන් වහන්සේලා නිදහස් කරලා දෙනවා. உங்களுக்காக நாங்கள் விடுவித்து தருகின்றோம். අදින්ක වෙන්න விவசாயம் செய்வதற்காக நாங்கள் கொடுக்கின்றோம். අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்வது යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි. இன்னும் ஒரு போர் வரும் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் வேலை செய்வதில்லை. අනිත් අයට වැඩ කරේ ஆனால் ஏனைய தலைவர்கள் வேலை செய்வது මේ අල්ලගත් ඉඩම් තියෙන්න ඕන. இந்த பிடிக்கப்பட்ட காணிகள் இருக்க வேணும். ආයුද්ධයක් එයි. மீண்டும் ஒரு மறுமுடியும் ஒரு போர் මේ අල්ලගත් ඉඩම් හමුදා කඳුරු තියෙන්න ඕන. இந்த பிடித்துக் கொண்டிருக்கிற ராணுவம் மீண்டும் ஒரு போர் வரும் என்று අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது அப்படி இல்லை. යුද්ධයක් එයි කියලා හිතාගෙන නෙවෙයි. போர் வரும் என்று நினைச்சல் යුද්ධයක නතර කරන තමයි ජාතික ජනපදයේ වැඩ කරන්නේ. நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வேலை செய்யறது போர் உருவாக்கும் இருக்கிற நிலைமையை தடுக்கிறதுக்காக. ඒකයි ආණ්ඩුව වගකීම. அதுதான் அரசாங்கத்தின் கடமை. විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, අපි දන්නවා මේ පළාත් වල இந்த பிரதேசங்கள் எங்களுக்கு தெரியும் විශාල පාරවල් ප්‍රමාණයක් වහලා තිබුණා. பெரும் பாதைகள் மூடப்பட்டுள்ளது. අපි පියවරෙන් පියවර நாங்கள் படிப்படியாக ඒ පාරවල් அந்த வீடுகளை යලි විවෘත කරනවා. மீண்டும் திறந்து பட்டுக்கொண்டுள்ளது. තමුන්නාත නිදහසේ කටයුතු කරන්න. உங்களால் சுதந்திரமாக செயல்படக்கூடியதாக. මේ විතරක් නෙවෙයි කොළඹත් පාරවල් වහලා තිබ්බා. அது மாத்திரமில்லை, இந்த பிரதேசத்து மாத்திரமில்லை, கிளம்பிலே பாதைகள் கூடிதான் இருந்தது. ජනාධිපති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බා. ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் இருந்த வீதி අරලියා මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බා. அரளியா மந்திரி என்ற இடத்தில் உள்ள பாதை கூடித்தான் இருந்தது. අපේ පාරවල් උත්තරිය நாங்கள் அந்த வீடுகளையும் திறந்தோம். ජනාධිපති අගමැති මන්දිරය ඉස්සරහා පාරවල් අරින්න පුළුවන් නම් ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் அரளிகா மந்திரிக்கு முன்னால் உள்ள வீடுகளை திறக்கக்கூடியதாக இருந்தால் යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නැහැ. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாதைகளை மூடிக்கொண்டிருக்கிறதுக்கு உரிமை இல்லை. යලි යථා තත්ත්වයට මේ යාපනයේ ගියනවා. மீண்டும் இயல்பான நிலைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தை கொண்டு வரும். அந்த கசப்பான අපි வரலாற்று අමතක කළ යුතු ඉතිහාසය. அந்த நாங்கள் மறக்க வேண்டிய අපි காரணம். නැවත නැවත ඒක පාරවන්න. மீண்டும் மீண்டும் அதை නැවත நாங்கள் නැවත ඒ තත්ත්වයට වෙන්න දෙන්නේ නැහැ. மீண்டும் இல்லாத நிலையை உருவாக்கி அது நாங்கள் செய்ய வேணும். මම දන්නවා තුරුදාන්නෝ දරුවන් පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙන බව. காணாமல் போனாக்களுடைய பிள்ளைகள் උත්සාහ කරනවා. நாங்கள் இயலுமான முயற்சிக்கிறோம். ඔබගේ දරුවා உங்களுடைய பிள்ளை ආණ්ඩුවට බාර දුන්නා නම් அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. පොලිස් ස්ථානයකට බාර දුන්නා නම් போலீஸ் நிலையத்தின் மீது ஒப்படைக்கப்பட்டது. කඳුරකට බාර දුන්නා නම් ராணுவம் மீது ඒ දරුවට මොකද වුනේ කියලා அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை සොයා බැලිය යුතුයි. நாங்கள் தேடி பார்க்க வேணும். ඒක වගකීම සහිත රජයක වගකීම. அதுதான் பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமை. මම දන්නවා අතුරුදහන් වූ දෙමව්පියන්ගේ වේදනාව. பிள்ளைகள் காணாமல் போன தாய்மார்கள் தந்தைமார்களுடைய வேதனை සාමාන්‍ය කෙනෙක් මිය ගියපුවාම ஒரு சாதாரண ஒருவர் இறந்து போன අපි දේහය දකිනවා. அவருடைய உடலை நாங்கள் காணப்படுவதாக කතාවත් කරනවා. அவர்களுக்காக இருக்கிறீர்கள் நாங்கள் අපි பார்க்கிறோம். විසින් ඔසවා ගිහිල්ලා භූමි දාන කරනවා. நாங்களே கொண்டு போயிட்டு அவருக்கான அடக்கம் අපිම සංඛ්‍යා දෙකක් අඳුරු හලනවා. நாங்களே ஒரு கிழமை 2 கிழமை அவருக்காக ටික கண்ணீர் වෙලාවක කාලයකදී අපි සුවපත් වෙනවා. கொஞ்ச காலம் போக பொழுது நாங்கள் ஆறுதல் அடையும். හැබැයි දරුවෙක් අතුරුදහන් වුණාම එහෙම නෙවෙයි. ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போனால் නැවත නැවත අම්මා හිතනවා ජීවත් වෙනවද? அந்த பிள்ளை வாழ்வோடு இருக்கிறாரோ என்று எங்க இருக்கிறாரா என்ற தாய் විශාල වේදනාවක්. அது ஒரு பெரும் வேதனை. මම දන්නවා ඒක. அது எனக்கு தெரியும். මගේ ඥාති සහෝදරයෙක් අතුරුදහන් වුණා. என்னுடைய சகோதர ஒருவரும் அவராக காணாம போனவர். අපි දන්නවා දෙමව්පියන්ගේ වේදනාව. எனவே எங்களுக்கு தாய்மார்களுடைய ඒ தந்தைமார்கள் ඒ පිළිබඳව எனவே அது தொடர்பாக වේදනාව සමනය වෙන්න அந்த வேதனை இல்லாமல் දරුවන් ගැන ඇත්ත දේ කිවිය යුතුයි. பிள்ளைகள் தொடர்பாக உண்மையை நாங்கள் ඒ சொல்லுவோம். කාගේවත් පරිගන්න නෙවෙයි. அது எவரிடம் இருந்தும் பழிவாங்க කාගේවත් ශ්‍රේත යවන්න නෙවෙයි. இவரிடம் ஒரு சிறைக்கு அனுப்புறதுக்கு අපිට සාමදානය සඳහා අවශ්‍යයි. எங்களுக்கு පිළිවින් තමයි அதுக்காகத்தான் තමුන්නාසලා ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩු කරේ විශ්වාස කරන්නේ. அதுக்காகத்தான் நீங்கள் தேசிய පැරණි දේ பழையதே தேவையாக இருந்தால் පැරණි පක්ෂමයි තෝරන්නේ. பழைய கட்சிகளை தான் நீங்கள் தெரியும். පැරණි දේ ඕනනම් பழையதை தான் පැරණි නායකයෝ තෝරන්නේ. பழைய தலைவர்களை தான் நீங்கள் නගර ජනතාව අපි තීරුවේ කුමක් වෙනුවෙන්ද? ஆனால் மக்கள் ஏன் எங்களை தெரிவு செய்தால் අලුත් දේ වෙනුවෙන්.
புதிதான விடயங்கள் අපි සහතික කරනවා. நாங்கள் உறுதியாக නොපියව அச்சமின்றி ඒ අලුතේ කරනවා. நாங்கள் அந்த புதிய விடயங்கள் மேற்கொள்வோம். කරන්න ඕනේ නැද්ද? செய்ய வேண்டியதாக இல்லையா? කරන්න ඕනේ නැද්ද? செய்ய வேண்டியதாக இல்லையா? කරන්න ඕනේ. ඒක செய்ய. අපි කවුරු ජීවත් වෙන රට. இது எங்களுடைய நாடு, நாங்கள் எல்லோரும் வாழ்கின்ற நாடு. அது மட்டுமில்ல, ක්‍රමානුකූලව මේ රටේ ජනතාවගේ ජීවිතේ නගා සිටවන්න ඕන. படிப்படியாக இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தில் நாங்கள் மேம்படுத்துவோம். අපි දන්නා පැරණි පාලකයෝ எங்களுக்கு தெரியும் பழைய ஆட்சியாளர்கள் අපේ රටේ ආර්ථික විශාල ලෙස කඩාවැටුවා. எமது பொருளாதாரத்தை, நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சியடை செய்தார்கள். තෙල් ටික ගේන්න බැරි, எண்ணெய் கொண்டு வர முடியாத நிலை, බෙහෙත් ටික ගේන්න බැරි, மருந்துகளை கொண்டு வர முடியாத ගෑස් ටික ගේන්න බැරි, எரிவாயு கொண்டு வர முடியாத, ණය ටික ගෙවා ගන්න බැරි රටක් හැදුවා. கடனை நிலுவையில் செலுத்த முடியாத මේ පාලකයෝ අපේ රට කඩාවැටුවා. இந்த நாட்டில் ஆசியாளர்கள் இந்த நாட்டை முழுவதாகவே சீரழித்து අපි දැන් ක්‍රමානුකූලව நாங்கள் இப்ப படிப்படியாக අපේ රට ගොඩනගමින් තිබෙනවා. எமது நாட்டை கட்டியெழுப்பு கொண்டு இருக்கிறோம். මම කියන්න සතුටුයි. நாங்கள் சொல்ல விரும்புகின்றேன், අවුරුදු 5කට පස්සේ 5-6 வருடங்களுக்கு ලංකාවේ වැඩිම විදේශ සංචිත ප්‍රමාණයක් එකතු වෙලා තියෙනවා. இலங்கை